இந்த கார் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். சித்தாரா பிறந்தபோது வாங்கின கார். இங்கே வந்து லவ் பைட்ஸ் இருக்கும், மோஸ்ட்லி எல்லாமே பின்னாடி தான் இருக்கும். அப்பப்போ ரிவர்ஸ் எடுத்து பார்க் பண்ணும்போது இந்த டேமேஜ் எல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஸ்ரீதேவி அண்ட் சித்தாரா சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் இந்த வீடியோவில் நான் வந்து என்னோட கார் தான் நான் காமிக்க போகிறேன். அது என்ன கார் காமிக்க போகிறீங்க, இப்போ காரில் இது என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கார் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். சித்தாரா பிறந்தப்போ நான் இது வாங்கினது காரு. இதில் நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குயிக்காக ஸ்கின் கேர் ரொட்டீன் நம்ம பார்த்துட்டு போயிடலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிறது மாமாஅர்த் விட்டமின் சி டெய்லி க்ளோ லூமி க்ரீம். இது வந்து என்னோட டே டு டே ரொட்டீனில் ஸ்கின் டேமேஜ்லேருந்து வந்து பாதுகாக்குது ஆஸ் அ பர்ஃபெக்ட் மாய்ஸ்சரைசராக. அது எப்படின்னா, இப்போ நான் ஷூட்டிங்காக நிறைய மேக்கப் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன்ல, அது எல்லாமே வந்து ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இருக்கும். அது எல்லாமே என்னோடய ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ நான் இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணிவிட்டு, லைக் ஒரு பேஸாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மேக்கப் போடுவேன். ஸோ வந்து ஸ்கின்னை வந்து பாதுகாக்கும். இது வந்து நான் டே டைமில் ரெகுலர் மாய்ஸ்சரைசராகவும், நைட் டைமில் வந்து ஒரு ஃபங்க்ஷனோ பார்ட்டிக்கோ போகிறேன் அப்படின்னா ஒரு ஹைலைட்டராகவும் நான் யூஸ் பண்ணுவேன். இதில் இருக்கிற கீ இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சியில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்கின்னை பிரைட்டன் ஆக்கும். டர்மரிக்கில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பெனிஃபிட்ஸ் சன்பர்ன்லேருந்து ஸ்கின்னை பாதுகாக்கும் அண்ட் ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். இந்த பேர்ல் கலர் க்ரீமில் இருக்க லைட் ஷிம்மர் பார்ட்டிகல்ஸ் மாய்ஸ்சரைசராகவும் அண்ட் இன்ஸ்டன்ட் ஹைலைட்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு மாமாஅர்த் கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மேட் சேஃப் சர்டிஃபைட். அதாவது எந்த ஒரு ஹார்ஷ் கெமிக்கல்ஸோ டாக்ஸின்ஸோ அவங்க ப்ராடக்ட்ஸில் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இட்ஸ் அப்சல்யூட்லி சேஃப். இந்த டெய்லி க்ளோ லூமி க்ரீம் ஸ்கின்னை ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஹைட்ரேட்டாக வச்சுக்கும் வித் டூயி ஃபினிஷ். மற்ற க்ரீம்ஸ் மாதிரி பேட்சியாக இல்லாமல் ரொம்ப ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ தட் டெய்லி ஆஃபீஸ் ஷாப்பிங் இல்லை வீட்டில் இருக்கும்போது கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இல்லை ஒருவேளை ஈவினிங் டைமில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகிறீங்க, லைக் டின்னர் பார்ட்டி ஆர் டேட்டிங் கூட போகிறீங்க அப்படின்னா இந்த மாமாஅர்த் விட்டமின் சி டெய்லி க்ளோ லூமி க்ரீம் பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஹைலைட்டராக உங்கள் சீக் போன்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆர் டீ ஜோனில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷிம்மரி லுக் கொடுக்கும். ஆர் நான் சொன்ன மாதிரி நீங்கள் மேக்கப் பேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கூப்பன் கோட் SRISI2023 இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஒன்லி ஆன் மாமாஅர்த் வெப்சைட் அண்ட் ஆப். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் மாமாஅர்த் வந்து 2 நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று வந்து பிளான்ட் குட்னஸ் இனிஷியேட்டிவ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பை எண்ட் ஆஃப் 2025க்குள்ளே அவங்க 1 மில்லியன் ட்ரீஸ் நடுறதா அவங்க எய்மே. ஸோ நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு மாமாஅர்த் ப்ராடக்ட்டும் அவங்க நடுற ட்ரீக்கு டேரெக்டாக வந்து லிங்க் ஆகிடும். அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ப்ரெசன்ஸ். இது என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான், நைக்காவில் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது தவிர ஃபிசிக்கலாக ஸ்டோர்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸ் ஸ்டோர் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் குயிக்காக ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். நம்ம கார் வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட கார், வாங்க பார்க்கலாம். என்னோடய பிகினிங் ஆஃப் த கேரியரில் ஷூட்டிங்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களே கம்பெனி காரை வந்து அரேஞ்ச் பண்ணி ஆர்டிஸ்ட்டை வந்து பிக்கப் பண்ண அனுப்பிச்சிருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூல் பசங்களை வந்து ஸ்கூல் வேன் வந்து பிக்கப் பண்ண தெரியும் பார்த்தீங்களா, 8 o'clock ஸ்கூலுக்கு காலங்கத்தில் 6:30 வந்து பிக்கப் பண்ணோம்ல, அதே மாதிரி தான் நாங்களுமே 8:30 9 o'clock நாங்கள் ஷூட்டில் நாங்கள் இருக்கணும் அப்படின்னா அந்த மார்னிங் 6 o'clock வந்து பிக்கப் பண்ணிவிடுவாங்க. இன்கேஸ் ஷூட்டிங் லொக்கேஷனாக ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி 4:35 மேடம் நாளைக்கு 5 o'clock கார் வந்துடும், நீங்கள் ரெடியாக இருங்கன்னு சொல்லுவாங்க. அண்ட் ஷூட்டிங் முடிஞ்சு சரி ஓகே சீக்கிரமாக விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு 4-5 ஆர்டிஸ்ட் சேர்ந்து தான் ஒரு கார் பிக்கப்புக்கு வரும். ஸோ அவங்க எல்லாரையும் விட்டுட்டு கடைசியாக ஃபஸ்ட்டு பிக்கப் நான் தான், லாஸ்ட் ட்ராப்பும் நான் தான். அது விடும்போது ஆல்மோஸ்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா 11 12 ஒரு வாட்டி 12 1 மணி கூட ஆகிடும். அகெயின் மறுநாள் காலையில் 5 மணிக்கு கிளம்புற மாதிரி ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 years வரைக்குமே நான் வந்து கம்பெனி காரில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக வந்து கார் வாங்கணும்னு ஒரு கனவு இருந்துகிட்டே இருந்து. ஸோ ஃபைனலி ஆஃப்டர் ஒரு 5 yearsக்கு அப்புறம் நான் வந்து கார் வாங்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கார் தான் நான் வாங்கினேன். ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌடாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே இருக்கும்ல, சம்பாதிச்ச உடனே வந்து ஒரு 2 வீலரோ காரோ வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். 2 வீலர் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா எனக்கு காலேஜ் படிக்கும் போதே வாங்கி கொடுத்தாங்க. பட் கார் வந்து என்னோட சொந்த சமயத்தில் வாங்கணும்னு ஆசைப்பட்டு 5 yearsக்கு அப்புறமா என்னோடய ஃபஸ்ட்டு கார் நான் சொந்த கார் வாங்கினேன்.
கார் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு வந்து டிரைவிங் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் நான் டிரைவிங் ஸ்கூல் போக ஆரம்பித்தேன். ஸோ மார்னிங்கில் வந்து டிரைவிங் கிளாஸ் போவேன், மத்தியானம் ஈவினிங் மேலே வந்து கார் எடுத்துகிட்டு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஆல்மோஸ்ட் ஒரு 1 மந்த் 1 மந்த் கழிச்சு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. ஓகே, நம்ம இப்போ செல்ஃப் ட்ரைவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு எல்போர்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஓட்ட ஆரம்பித்தேன். இப்போ நான் கார் டிரைவ் பண்ணுறதுல வந்து ஒரு ப்ரோ. அது வந்து என் ஹஸ்பண்டுக்கே தெரியும். என்னம்மா? ஆமாம், பின்னாடி அதுதான் அவ்வளோ ஸ்க்ராட்சு. மா சண்டையில் சட்டை எங்கேயாவது இருக்காமா? கார் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 7:30 8 o'clock லொக்கேஷனில் இருக்கணும் அப்படின்னாங்கன்னா நான் வீட்டிலே கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டு ஒரு 7:15 அது மாதிரி கிளம்புனா நான் கரெக்டாக ஆன் டைமுக்கு லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிடுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்கேஜ். இப்போ லக்கேஜ் வந்து நிறையா இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு சூட்கேஸ் இருக்கும், அப்புறம் ஜுவல்லரிஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பேக் இருக்கும், அப்புறம் வந்து லஞ்ச் பேக்னு ஒன்று இருக்கும், அண்ட் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆக்சசரிஸ் லைக் ஆக்சசரிஸ்க்கு ஒரு பேகு, இல்லைனா வேறு ஏதாவது நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும், பர்சனல் திங்ஸ் அப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பேக் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இன்னொரு நான் சொன்னேன் இந்த ஷேரிங்கில் போவோம் அப்படின்னா அதில் வந்து வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்காது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முடிஞ்ச உடனே நம்ம எனி டைம் நமக்கு முடியுதோ நம்ம கார் எடுத்து நம்ம பார்த்து ட்ரைவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். என் கூட எப்போவுமே எங்கள் அம்மாவும் ஷூட்டிங்க்கு வருவாங்க. முதல்ல கம்பெனி காரில் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க கூட ட்ராவல் பண்ணுறவங்க. ஸோ அவங்க கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் நான் கார் வாங்கினதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா வந்து ராணி மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ அவங்க என் கூட வரதுனால எனக்குமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் கார் வந்து நான் ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தாரா பிறங்குற டைமில் வந்து புது காரில் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்து எப்போது கன்சீவ் ஆனனோ அப்போவே நாங்கள் பேசிக்கிட்டோம், ஓகே நம்ம சித்தாரா டெலிவரி டைமில் நம்ம புது கார் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் ஆல்மோஸ்ட் 7th மந்த்தாக இருக்கும்போது நாங்கள் வந்து இந்த கார் வந்து நாங்கள் புக் பண்ணோம். ஏன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 3 months ஆகும் டெலிவரிக்கு அப்படின்னாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சித்தாரா பிறந்ததுக்கப்புறம் வரல, சித்தாரா பிறந்து 3 months கழித்து தான் இந்த கார் வந்துச்சு. பிகாஸ் அப்போ நிறைய டிமாண்ட் இருந்தது. ஆனால் அது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள். நாங்கள் கேட்ட கலரும் வரல, கேட்ட மாடலும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. பட் ஸ்டில் வி காட் தி பெஸ்ட் கார். வாங்க காருக்குள்ளே என்ன இருக்குங்கிறது காமிக்கிறேன். காருக்குள்ளே என்னங்க பெருசாக இருக்க போகுது? உங்கள் காருக்குள்ளே என்னென்ன இருக்க போகுது அதே மாதிரி தான் என் கார்லேயும் இருக்க போகுது. பட் நான் வந்து காருக்குள்ளே என்னென்ன திங்ஸ் வச்சுருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து கேப்டன் அமெரிக்கா ஃபேன். அதனால் அந்த ஆன் பட்டன் மேலே ஒரு கவர் வச்சுருக்காரு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரில் லைக் முடிஞ்ச அளவுக்கு தெரியும் பார்த்தீங்களா, இது கூட கேப்டன் அமெரிக்காவாக இருக்கும். அண்ட் இன்னும் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஷூட்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நானே வந்து கார் ட்ரைவ் பண்ணிட்டு போயிடுவேன். இன்கேஸ் வந்து வீக்கெண்ட்ஸாக இருந்ததுன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வருவார் என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த டைமில் ஜாலியாக அவர் கார் ஓட்ட விட்டுட்டு நான் இந்த பக்கம் சீட்டில் ஜாலியாக பாட்டு கேட்டு வந்துகிட்டே இருப்பேன். இங்கே ஒரு குட்டி முருகர் ஸ்டாச்சு நாங்கள் வச்சுருக்கோம். திருச்செந்தூர் போகும்போது இந்த முருகர் ஸ்டாச்சு நாங்கள் வாங்கினோம். சித்தாரா கிட்டேருந்து இது பாதுகாக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆகிடும். எப்போவுமே ஃப்ரண்ட்டில் உட்காந்துன்னா அவள் டார்கெட் இது தான். நாங்கள் ஆட்டோமேட்டிக் கார் தான் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ஏன்னா இப்போ இருக்கிற சென்னை டிராஃபிக்கில் மேனுவல் கார் ட்ரைவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பர்சனலாக கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக நாங்கள் ஆட்டோமேட்டிக் கார் நாங்கள் எடுத்தோம். எல்லாரோட கார் மாதிரி தான் இந்த டேஷ்போர்டில் வந்து நிறைய திங்ஸ் நம்ம வச்சுருப்போம். ஆனால் இந்த திங்ஸ்லாம் எதுக்கு இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு கூட தெரியாது. வாங்க இந்த டேஷ்போர்டையும் நான் காமிக்கிறேன். 2 3 இது 3மே வந்து என்னோடய கூலர்ஸு. ஏன்னா நான் தாலாட்டில் மயூரி கேரக்டர் பண்ணுறேன்ல, ஸோ அந்த டைமில் வந்து அந்தந்த காஸ்டியூமுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கூலர்ஸ் மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த 3 கூலர்ஸ். சித்தாரா அது எங்கேயாவது வெளியில் போகிறோம் இல்லை எங்கேயாவது இறக்கி விடணும், பீச்லாம் போகிறோன்னா இந்த கூலர்ஸ் வச்சு அவளுக்கு நான் மேனேஜ் பண்ணுவேன். அண்ட் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் இந்த கூலர்ஸ் வந்து யூஸ் ஆகும். இது ஜஸ்ட் 2 தான். வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இன்னும் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அண்ட் இதில் வந்து அவரோட விஷயங்கள் என்னமோ கேபிள்லாம் வச்சுருக்காரு. இந்த கொரோனா வந்தாலும் வந்தது, ஏகப்பட்ட மாஸ்க் எங்கெங்கெல்லாம் வந்து கேப் இருக்குது, எங்கெல்லாம் வச்சுக்கணுமோ அங்கே எல்லாத்துலேயும் நாங்கள் மாஸ்க் இருக்குது. அண்ட் இந்த கேபிள்ஸ்லாம் பார்த்தீங்க அவரோட கேபிள்ஸ். இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது. வாங்க அப்படியே கார் பேக் சீட்டுக்கு போகலாம். சீட் பார்த்தீங்கன்னா ஒரு மினி கேரவன் மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நான் வந்து 4 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். விஜய் டிவியில் வந்து காற்றுக்கென வேலி, அப்புறம் வந்து இப்போ பொன்னி வர லான்ச் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா 2:30க்கு. அண்ட் கேபிஒய் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சன் டிவியில் வந்து தாலாட்டும் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ எந்த நேரத்தில் எந்த ஷூட்டிங் கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியாதா. ஸோ எல்லா ஷூட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து நான் பேக்கில் வச்சு நான் காரில் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்னிங் வந்து காற்றுக்கென வேலி ஷூட்டிங்கில் இருப்பேன். திடீர்னு வந்து பொன்னிசிலேருந்து கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு 3 சீன்ஸ் இருக்குது, எடுக்க வேண்டியிருக்கு, டெலிகாஸ்ட் ப்ராப்ளம் அப்படின்னாங்கன்னா டக்குன்னு அங்கேருந்து எடுத்து அப்படியே போவேன். ஒரு வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில்
காலையில் காற்றுக்கிணவேலி, மதியானம் பொன்னி, அதை முடிச்சுட்டு வந்து KPY ஷூட்டிங்கில் நைட் ஷூட் போயிருக்கேன். வீட்டுக்கு வரும்போது விடிகாலத்தில் 6 ஆயிடுறேன். மறுபடியும் நெக்ஸ்ட் டே குளிச்சுட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் டே மார்னிங் ஷூட்டிங் போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்காக எல்லா திங்ஸுமே நான் கார்லேயே வச்சுருக்கேன். வாங்க. இது வந்து என்னோட ஒன்று வந்து KPYக்கு கீழே இருக்கிறது வந்து என்னோட வந்து ஜுவல்லரிஸ் அண்ட் ஆக்சசரிஸ் எல்லாமே அதில் நான் வச்சுருப்பேன். அண்ட் உள்ளே வந்து மேக்கப் கிட் அண்ட் என்னோட டச்சப் பேக். எங்கள் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இந்த மேக்கப் கிட் அண்ட் டச்சப் பேக் வந்து ஒரு சாமி மாதிரி. ஸோ அதை வந்து நாங்கள் எங்கேயும் கீழேயும் வைக்க மாட்டோம், ரொம்ப நீட்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் சித்தாரா. நான் சொன்னால முன்னாடிலாம் உட்காந்த போது பயங்கர ஆட்டம் போட்டு வருவாங்க, அதனால் அவளை பின்னாடி நாங்கள் உட்கார வச்சுட்டோம். இதெல்லாம் மேடமோட இது வந்து அவளோட மேடம் ஒரு பேர் ஆஃப் ஸ்லிப்பர். சப்போஸ் நாங்கள் ஷூ போட்டு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா பாதி தான் ஷூவில் எங்கேயாவது கழட்டி விடுவா. இல்லை பீச்சுக்கெலாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கன்வீனியாக இருக்கும், ஆனால் டஸ்டிங் பண்ணுறதுக்கெல்லாம் கன்வீனியாக இருக்கும். இது வந்து என்னோடய ஸ்லிப்பர்ஸ் பேகு. எமர்ஜென்சிக்கு நான் வச்சுருப்பேன், ஷூட்டிங் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக இது ஒன்று வச்சுருக்கேன். யூஸ் அண்ட் த்ரோ மாஸ்க்கு, என்னது க்ளவுஸ், எமர்ஜென்சி சிச்சுவேஷன் எப்போ வேணாலும் தேவைப்படும். இது மறுபடியும் மேடம்க்கு தான் இந்த பால், எங்கேயா வெளியில் போனால் விளையாடுறதுக்கு. அண்ட் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பில்லோ வச்சுருக்கேன், இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி எனக்கு ஷூட்டிங்கில் தேவைப்படுது, இல்லை அவள் ஏதாவது தூங்கிட்டா காரில் அப்படின்னா அது நான் யூஸ் பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பொன்னி சீரியலுக்கு யூஸ் பண்ணுற சூட்கேஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 20 சாரீஸ் இருக்கும். அந்த ஸ்கெடியூலுக்கு என்னென்ன சாரீஸ் தேவைப்படும், கன்டினியூட்டி சாரீஸ், இது எல்லாமே இதில் நான் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அந்த மந்த்துக்கு தேவையான சாரீஸில் அதில் இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கிணவேலிக்கு யூஸ் பண்ணுற சாரீஸ். ஒரு சீரியல் கேரக்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி வந்து டேரக்டர் சொல்லிடுவார். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பொன்னியில் உஷா கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரல் பேட்டர்னில் வந்து காட்டன் சாரீஸ் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சாரீஸ் தான் இதில் இருக்குது. அண்ட் ஷாமலா, காட்டுக்கிணவேலி ஷாமலா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு வீட்டில் ஒரு மருமக ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ இருப்பாலோ அந்த மாதிரி தான். ஸோ அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் சூட்கேஸில் வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அண்ட் அதே மாதிரி பொம்முக்குட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து லினன் சாரீஸ் நான் கட்டியிருப்பேன். அண்ட் ராஜானியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரியும் அதில் கட்டியிருப்பேன். லைக் ஷிஃபான், மார்பிள், இந்த செம்கி ஒர்க் வச்சு லினன், காட்டன், இது எல்லாமே நான் கட்டியிருப்பேன். இது வந்து சித்தாராவோட ஸ்ட்ரோலர். இப்போ நாங்கள் மாலுக்கு போகிறோம் இல்லை வேறு எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இது மேண்டேட்ரி. ஆக்சுவலி மோஸ்ட்லி எப்போவுமே வந்து இது என் காரில் தான் இருக்கும். எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் போட்டு நாங்கள் வந்து அவளை தள்ளிட்டு போயிடுவோம். அண்ட் இது தவிர அவ்வளோதான், ட்ரங்க்கில் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் இருக்குது. மோஸ்ட்லி நாங்கள் வந்து எங்கே ட்ராவல் பண்ணாலுமே நாங்கள் வந்து காரில் தான் ட்ராவல் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வெக்கேஷனுக்கு நாங்கள் போகிறோம், 4 to 5 days அங்கே ஸ்டே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா கார் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா சித்தாரோட லக்கேஜஸ்ஸு ஒரு குக் பண்ணி கொடுக்க வேண்டிய திங்ஸ் கூட நான் காரில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ கார் இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் எங்கே என்ன திங்ஸ் வேணாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. உங்களுக்கும் உங்கள் கார் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கலாம். எந்த வேலை அப்படி நீங்களும் கார் ஆகட்டும், பைக் ஆகட்டும், சைக்கிள் ஆகட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஆசைப்பட்டு சேர்த்து வச்சு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஸ்ரீதேவி அண்ட் சித்தாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.